Please subscribe to this channel. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் கோழிங்களும் குருவிங்களும் சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தாங்க. அந்த கிராமத்தில் டின்ட்டு, சின்கு, மின்ட்டு அப்படின்னு 3 நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க அந்த கிராமத்தோட சந்தையில் ஒரு முட்டைக்கடை வச்சுருந்தாங்க. அந்த கிராமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ளே நிறைய மிருகங்கள் இருந்தது. அந்த மிருகங்களுக்கு எல்லாம் காளின்னு ஒரு தலைவன் இருந்தான். அது ஒரு கழுகு. அப்பப்போ இந்த கழுகு அந்த கிராம மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அன்றைக்கும் அதே மாதிரி டின்ட்டு, மின்ட்டு, சின்கு கடைக்கு போனாங்க. இன்னைக்கு சீக்கிரமாக கடையை திறக்கணும்னு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. என்ன டின்ட்டு நீ? நான் எவ்வளோ நேரம் இங்கேயே நிற்கிறது? சீக்கிரமா வரமாட்டியா? இன்னைக்கு கூட்டம் வேற நிறைய வரும். நீ இவ்வளோ லேட்டாக வர? அதானே. சரி திறங்க, சீக்கிரம் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த 3 கடையை திறந்து உள்ளே போனாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்த மாதிரி அன்னைக்கு வியாபாரம் நடக்கலை. எதிர்பார்த்த கூட்டமும் வரலை. மின்ட்டு, சிங்கு, என்ன இது? இன்னைக்கு தானே சந்தை கூடுற நாள், ஆனால் நம்ம கடைக்கு கூட்டமே வர மாட்டேங்குது. என்னவா இருக்கும்? அதானே, சந்தை என்னமோ கூட்டமாக இருக்கு, ஆனால் நம்ம கடைக்கு ஆளுங்க வரமாட்றாங்க. இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மின்ட்டு பதட்டத்தோட வந்தான். Please subscribe to this channel.